Hi friends, Assalamualaikum, welcome to my channel, அதாவது ஃபேக்ட் சேனல். பாருங்க, நானும் என் ஃப்ரெண்டு சேர்ந்து ஒரு பாண்டு கட்டியிருக்கோம். எதுக்காக பாண்டு கட்டியிருக்கோன்னா, இந்த 2 ஃபிஷ்ஷஸ் தான் வந்து விட போகிறோம். ரெண்டுமே வந்து ஃபுல் எக்லேடாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ஃபிஷ்ஷஸ் வந்து ஜீப்ரா வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதுவும் வந்து இதில் வாங்கினது தான் பாருங்கள். இது ஜீப்ரா தான். பேரை வந்து 20 rupeesக்கு வாங்கினோம். இது வந்து பிடிச்சி வந்து விட்டுடலாம். முதல்ல இதுதான் வந்து விட போகிறோம். இதுக்கப்புறம் இது பாருங்க, இங்கே வந்து மறைஞ்சிக்கிச்சு.